ஹே கைஸ், வெல்கம் பேக். ஹோப் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மஸ்கிட்டோ பேட் ஒர்க் ஆகலை, இதை எப்படி ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, சார்ஜ் போட்டால் சார்ஜிங் இண்டிகேஷன் எரியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, பேட்டரியும் சீக்கிரமாகவே லோ ஆகிடுது, கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணாலே டவுன் ஆகிடுது அப்படின்ற கம்ப்ளைண்ட் இருக்குது. அது எப்படி ஃபுல்லாக சால்வ் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க என் கூட இந்த வீடியோவில் நீங்களும் இதை எப்படி ஃபுல்லாக ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்ப்பீங்க. வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிற மாதிரி டிஸ்க்ளைமர் பார்த்துக்கோங்க. திஸ் கண்டென்ட் இஸ் ஃபேர்லி ஃபார் எஜுகேஷனல் பர்பஸஸ். போயிடலாம். ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பேட் நான் வந்து பட்டன் கிளிக் பண்ணி பார்க்குறேன், எதுனா பவர் வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த பவருமே வரல. எந்த இண்டிகேஷன் எல்இடியுமே எனக்கு எரியவே இல்லை. அதில் ஒரு டார்ச்சும் இருக்கும், அதுவுமே ஒர்க் ஆகலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு சார்ஜரை கனெக்ட் பண்ணி சார்ஜ் ஏறுதா அப்படின்றது பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட் இஷ்யூவை சார்ஜ் ஒழுங்காக ஏற மாட்டேன். அது பார்க்குறோம் அப்படின்னா சார்ஜும் வந்து ஏறலை, அதுக்கான இண்டிகேஷனும் வந்து எரியலை. நானும் சரி பட்டன்ஸ் எதனா லூஸாக இருக்க போகுது அப்படின்றத பார்த்தேன், அதுவுமே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ண வேண்டியதான். இந்தமாரி எப்போவுமே நீங்கள் ஸ்க்ரூஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் புதுசாக பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க ரெஃபரன்ஸுக்கு. ஏன்னா நீங்கள் வந்து திருப்பி பண்ணும்போது அந்த ஃபோட்டோஸ் பார்த்து நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். ஃபோட்டோ எடுக்கல அப்படின்னா நீங்கள் ஒரு கட்டத்தில் வந்து எப்படி சொல்கிறது, உங்களுக்கு எது எப்படி அசம்பிள் பண்ணோம் அப்படின்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நான் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படி தான் இருந்தேன். ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு ரெஃபரன்ஸாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்க்ரூமே ரிமூவ் பண்ணிட்டேன், அது எல்லாத்தையுமே ஓப்பன் பண்ணிட்டேன். அதேமாரி ஓப்பன் பண்ணும்போது ஸ்க்ரூஸ் எல்லாமே கேர்ஃபுல்லாக எடுத்து வைங்க. ஹார்ஷாக எதுவுமே ட்ரை பண்ணுறாதீங்க. ஏன்னா சில சமயம் வந்து ஃப்ரெஜைலாக இருக்கும், பிரேக் ஆகிடும். இப்போ ஓப்பன் பண்ணிங்கன்னா பிசிபி அனலைஸ் பண்ணுறேன். பிசிபி எந்த பேர்ன் மார்க்ஸ் எதுவுமே இல்லை, பிசிபி எல்லாமே நார்மலாக தான் இருக்குது. அதனால் இப்போ நம்ம ஒரு வாட்டி சார்ஜரை கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ சார்ஜரை கனெக்ட் பண்ணிவிட்டு என்னோடய மல்டிமீட்டரை வச்சு நம்ம மெஷரிங் பண்ணி பார்க்கலாம். நான் இப்போ என்னோடய பேட்டரி கனெக்டாக இருக்க டெர்மினலே வந்து மெஷர் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா 1.65 தான் இருக்குது, விச் இஸ் டூ லோ. எனக்கு இந்த சார்ஜர்லேருந்து ஒரு அவுட்புட் வந்து என் பேட்டரியை ரீச் ஆகவே இல்லை. அப்படின்னா அந்த போர்டில் வந்து ஒன்று இந்த சார்ஜிங் போர்ட்டில் டேமேஜ் இருக்கணும், அப்படின்னா அந்த சார்ஜிங் போர்ட்லேருந்து பேட்டரிக்கு வர பார்ட்ஸ் அதில் என்ன டிஸ்கிரிட் கம்போனன்ட்ஸ் வந்து டேமேஜ் ஆகிருக்கணும். சரி பிசிபியை கைட்டுலாம் அப்படின்னா டிசைன் பண்ணிவிட்டு அதில் ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்காக அந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணிடலாம். அந்த ஸ்க்ரூவை ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா அந்த பிசிபி வந்து லிஃப்ட் பண்ணுறேன். இந்தமாரி சர்க்யூட்ஸை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கெப்பாசிட்டர்ஸ் இருந்ததுன்னா முடிஞ்சாலும் அதை டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது ஒரு ஹை வோல்டேஜ் ஜென்ரேட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் சேஃபாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய பேட்டரியோட டெர்மினல் ட்ராக் பண்ணிவிட்டு அதிலே வைக்கிறேன். அதுலேயும் எனக்கு வோல்டேஜ் வந்து லோவாக தான் இருக்குது. சரி எனக்கு தெரிஞ்சு சார்ஜிங் போர்ட்டில் தான் வந்து ஃபால்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்ட்டே நான் ரிமூவ் பண்ணிடுறேன். இந்த போர்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியுது இந்த போர்ட் வந்து லூஸாக இருக்குது. நம்ம சார்ஜர் ப்ளக் பண்ணும்போது அது உள்ளே மூவ் ஆகுற மாரி எனக்கு தோணுது. நம்ம அந்த கேசிங்லேருந்து அதை இப்போ எப்படின்னா வெளியே எடுக்க முடியுதா அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம புஷ் பண்ண உடனே வந்துடுச்சு. இப்போ இதை வச்சு ஒரு வாட்டி கனெக்ட் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும். இந்தமாரி சார்ஜர்ஸில் சில டைம் பார்த்தீங்கன்னா உள்ள டஸ்ட் இருக்கும். எந்தமாதிரி டஸ்ட் எதுவுமே இல்லை, அதையும் நான் பார்த்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் 0.5 தான் வருது. இந்த கனெக்டரில் அப்போ ஏதோ வந்து உள்ளே ஏதோ பிரேக் ஆகிருக்கு. அதனால் நம்ம இந்த கனெக்டரை தான் ரீப்ளேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்மளுக்கு எக்ஸாக்டாக இதே கனெக்டர் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடைக்காது. நம்ம அதுக்கு ஆல்டர்னேட் தான் பார்க்கணும். இப்போவும் பார்த்தீங்கன்னா சரிதான், வோல்டேஜ் வந்து வரலை. நம்ம இந்த கனெக்டரை ரீப்ளேஸ் பண்ணி செக் பண்ணால் தெரிஞ்சிடும். இதை இப்போ ரிமூவ் பண்ணிடலாம். நீங்கள் வந்து லோக்கல் எலக்ட்ரானிக் ஷாப்பில் போய்ட்டு எனக்கு இந்தமாரி மைக்ரோ யூஎஸ்பி ஃபீமேல் கனெக்டர்னு கேட்டால் இந்தமாரி எல்லாம் வேறு மாரி கொடுப்பாங்க. நீங்கள் சென்னையில் இருந்தீங்க அப்படின்னா ரிச்சி ஸ்ட்ரீட் அங்கெல்லாம் வந்து ஈஸியாகவே கிடச்சிரும். இப்போ நம்ம இந்த கனெக்டரை வந்து இங்கே வந்து இதில் ப்ளேஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இது கரெக்டாக இருக்கா, நம்ம கெஸிங் கரெக்டான்றதை செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு அதில் கனெக்ட் பண்ணியிருந்தேன் அந்த மைக்ரோ யூஎஸ்பி பின்ன டீசால்டர் பண்ணிவிட்டு அதை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம புதுசாக வந்து கனெக்ட் பண்ணிடலாம். காம்பவுண்டர் வந்து டின் பண்ணிகிட்ருக்கேன். இப்போது இந்தமாரி நீங்கள் புதுசாக சால்டர் பண்ணுறீங்கன்னா டின் பண்ணுங்கள். ஏன்னா அதெல்லாம் வந்து அலுமினியம் என்றதுனால ஒழுங்காக பிடிக்காது. டின் பண்ணதுக்கப்புறமா நான் இப்போ 2 ஒயர்லேயும் சால்டர் பண்ணிட்டேன். சால்டர் பண்ணதுக்கப்புறமா நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் கனெக்ட் பண்ணி பார்க்குறேன்.
கனெக்ட் பண்ணிவிட்டு நான் பார்க்குறேன். இங்கே நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எல்இடி வந்து இப்போ க்ளோ ஆகுது. வந்து எதுவுமே ஆகலை. என்னோட பேட்டரி எடுத்தது மெஷர் பண்ணுறேன். என்னோட பேட்டரிக்கு 3.2 வோல்ட் சம்திங் வருது. என்னோட சார்ஜரோட அந்த கனெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா 4.5 வருது, விச் இஸ் நார்மல். நம்மளுக்கு தெரிஞ்சிடுச்சு இப்போ இதான் ஃபால்ட்டுன்னு. இதை நம்ம ரீப்ளேஸ் பண்ணாலே போதும். ஆல்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இந்த கேஸில் இது எப்படியே ஃபிட் பண்ணோம்னா சைடில் ஹோல்ஸ் இருக்குது, அது அசிங்கமாக இருக்காது, எனக்கு பிடிக்கல. அதனால் குயிக்காக கேரில் ஒரு டிசைனை பண்ணிவிட்டு 3D பிரிண்ட் பண்ணி அந்த எடுத்துடலாம். நான் ஒன்றுமே பண்ணல, ஒரு ரெக்டாங்கிள் பண்ணிவிட்டு அதில் வந்து சென்டராக அந்த ஹோல்ஸ் மட்டும் அதை வச்சுட்டு அது மேலே ஸ்டிக் பண்ணிடலான்னு மாரி பிளான் பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா பிரிண்ட் பண்ணி எடுத்துட்டேன். இதான் அந்த பார்ட். இந்த பார்ட்டில் இந்த ஃபீமேல் கனெக்டர் எடுத்து வச்சுட்டு இது அது மேலே வச்சு நம்ம அவுட்டராக ஒட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம செக் பண்ண சால்ட்ரு பண்ணதை டீசால்ட்ரு பண்ணிவிட்டு ஃபிட் பண்ணிடலாம். இப்போ உங்ககிட்ட 3D பிரிண்டர் இல்லை அப்படின்னா வரி பண்ணிக்காதீங்க. இது நீங்கள் நார்மலாகவே பண்ணிக்கலாம். என்கிட்ட இருந்தது அப்படின்றதெல்லாம் நானும் யூஸ் பண்ணேன். நானும் ஸ்டார்டிங் பண்ணும் போதெல்லாம் என்கிட்டையும் 3D பிரிண்டர்லாம் கிடையாதுங்க. இப்போ தான் நான் அது ரொம்ப நாள் ஆசை வாங்கணுன்றதுக்காக வாங்கிட்டேன். நீங்கள் இல்லைனா நீங்கள் நார்மலாக பண்ணுற மாரியே பண்ணலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா கனெக்டரை வச்சுட்டு ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிட்டேன். ஃபெவிக்விக் போட்டு ஒட்டினதுக்கப்புறமா இதுதான் பிளான். இந்தமாரி நம்ம ஸ்டிக் பண்ணிட போகிறோம். அது ஸ்டிக் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த உள்ளே இருந்த 2 வயரை நம்ம சால்ட்ரிங் கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக நம்ம வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்துகிட்டு பொலாரிட்டிஸ் மட்டும் கரெக்டாக செக் பண்ணி கொடுங்க. ஏன்னா நீங்கள் மாற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஏற்கனவே அதுவே கனெக்டர் தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பொலாரிட்டியை மாற்றி கொடுத்து பவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா போர்டே டேமேஜ் ஆகிடும். அதனால் மோஸ்ட்லி உங்களுக்கு கொஞ்சம் பேசிக் நாலேஜ் இருந்தால் மட்டும் இதெல்லாம் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பண்ணுறதே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது உங்கள் சேஃப்டிக்கே ரிஸ்க் ஆகிடும் சில சமயம். பார்த்தீங்க அப்படின்னா ஃபெவிக்விக் வச்சு இது எல்லாமே ஒட்டியாச்சு. சுற்றியுமே ஃபெவிக்விக் போட்டு ஒட்டிக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்ம சார்ஜர் வந்து அப்பப்போ ப்ளக் பண்ணி அன்ப்ளக் பண்ணுவோம். அப்போ வந்து ஈஸியாகவே இது வந்து பிரேக் ஆக நிறையவே சான்சஸ் இருக்கும். நம்ம கரெக்டாக பண்ணுவோம், ஆனால் நம்ம வீட்டில் இருக்கவங்களாம் அப்படி பண்ண மாட்டாங்க. எங்கள் வீட்டில் அதனால தான் இது உடையுது அப்பப்போ. பார்த்தீங்கன்னா ஒயர்ஸ் எல்லாமே நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது கேர்ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுங்கள். ஏன்னா ஒயர்ஸ் எதனா டேமேஜ் ஆகி ஒயர் உள்ளே நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா கட் ஆகிடும். கரெக்டாக எல்லா சைடும் க்ளோஸ் ஆகிருக்கா அப்படின்றத பார்த்துட்டு திருப்பி நம்ம எடுத்த ஸ்க்ரூஸ் எல்லாத்தையுமே திருப்பி போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரூஸ் எல்லாமே போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஸ்க்ரூஸ் எல்லாமே போட்டு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா இப்போ ஒரு வாட்டி லாஸ்ட் நம்ம சார்ஜரை கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ என்னோடய சார்ஜரை கனெக்ட் பண்ணி நான் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த சார்ஜிங் இண்டிகேஷன் எரியுது. நான் ஆன் பண்ணால் அந்த டார்ச்சும் எரியுது. பார்த்தீங்கன்னா சூப்பராகவே அடிக்குதுங்க. நான் பண்ணுறேன், நீங்களும் இதேமாரி பண்ணுறாதீங்க. இதை நான் உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக பண்ணுறேன். நான் வந்து மேலே ஸ்க்ரூ ட்ரைவரோட பிளாஸ்டிக் தான் பிடிச்சிட்டு பண்ணேன். நீங்கள் மெட்டலை பிடிச்சிட்டு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷாக் அடிச்சிடும். அதுதாங்க இந்த வீடியோக்கு. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அண்டில் தென் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பி கிரியேட்டிவ்.